Hi guys, welcome to Lithu's Lifestyle. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ கேம் எல்பிஜி அண்ட் சுகுமார் கோகில் அவங்க சொன்ன ஸ்லைம் ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஃபெவிகம்மையும் கேமலன் கம்மையும் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வேணும்ன்ட்டா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கல. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காகவும் சப்போர்ட்டிங்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஸ்லைம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு இந்த ஸ்லைமு. இந்த ரெசிபி செம்மையாக ஒர்க் அவுட் ஆகுது. இதை ஷேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த ரெசிபியும் நான் சீக்கிரமாக ட்ரை பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.